ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல். திஸ் இஸ் ஃபன் வித் நஸ். நேற்று வந்து உமன்ஸ் டே வந்து முடிஞ்சிச்சு. எனக்கு வந்து நிறைய வந்து கிஃப்ட்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம வந்து அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூலில் வந்து சாரீ கொடுத்துருந்தாங்க உமன் டேக்கு. இந்த சாரீ தான் இதே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டால் வந்து டான்ஸ் ஆகிற மாதிரி ஒரு பேட்டர்னு. இட்ஸ் லைக் எ காட்டன் சாரின்னு சொல்ல முடியாது, காட்டன் வித் சில்க் மாதிரி அந்த ஒரு டைப்பில் சாரீ கொடுத்துருந்தாங்க. எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் கலர்ஸில், ஆனால் சேம் பேட்டர்ன் தான். இதில் வந்து வித் ப்ளவுஸும் இருக்குது. எஸ், தேங்க்யூ ஸோ மச் எங்களுக்கு கொடுத்ததுக்கு. பிகாஸ் வந்து கிஃப்ட்ஸ்லாம் வாங்கும்போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. நம்மளும் உமன்ஸ் டே வந்து செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னோடய ஃபோட்டோஸ்லாம் வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. தேங்க்யூ. நெக்ஸ்ட் அதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க என் ஃபோட்டோவும் சேர்த்து வச்சு ப்ரிண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எ கிரேட் ஃபன்னி உமன்னு எழுதி கொடுத்துருந்தாங்க. இட்ஸ் ஸோ நைஸ். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஸ்டூடெண்ட்டு கீச்சன் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து நானும், ஒன்று வந்து அவங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எஸ், தேங்க்யூ. இட்ஸ் ஸோ நைஸ். இது கிட்டி நல்லாயிருக்கு. இது வந்து இன்னொரு ஸ்டூடெண்ட்டு லைக் இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சைடில் வந்து பேப்பர் சைடில் போடுற டேப்பு. எஸ், தேங்க்யூ. லைக் க்ரீட்டிங்ஸ் மாதிரி வந்துருந்துச்சு. இல்லை என்ன எழுதிங்கன்னா, ஹாப்பி உமன்ஸ் டே டு மை லவபிள் டீச்சர். யுவர் என்ஜாய் யுவர் உமன்ஸ் டே. யுவர் இன்டெலிஜென்ட் மேம். யூ ஸ்பீக் அண்ட் லெசன் சம்ஸ் இஸ் வெரி கிளியர்லின்னு கொடுத்துருந்தாங்க. நான் நடத்துறது வந்து கிளியராக இருக்குன்னு கொடுக்குறாங்க. தேங்க்யூ ஃபசிலா பேகம். ஸோ இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, இதே மாதிரி தான் ஒரு உமன்ஸ் டேக்கு. பட் இது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. நான் வந்து சேனல் வச்சுருக்கனால வந்து 10Kக்கு வந்து 100Kக்கு நான் ரீச் ஆகணும்னு கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் ரீச் ஆகும். நான் ரீச் ஆகும்போது கண்டிப்பாக வந்து நான் உங்களை மறக்க மாட்டேன். தேங்க்யூம்மா. ஹாப்பி உமன்ஸ் டே மேம் கொடுத்து நான் எழுதியிருக்காங்க. மேம், யூ ஆர் டீச்சிங் அஸ் மெனி கைண்ட்ஸ் சம்ஸ். யூ ஹாவ் ஃபீவர் மீன்ஸ் ஆல்சோ யூ ஆர் டேக்கிங் எ கிளாஸ். இஸ் ஸோ ஹாப்பி. எனக்கு உடம்பு சரியில்லைனா நான் கிளாஸ் எடுப்பேன். ஏன்னா வந்து நம்ம டியூட்டி நம்ம கரெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து கிளாஸ் எடுத்துருவேன். நான் உடம்பு சரியில்லைங்கிறத காட்டிக்க மாட்டேன். அதனால் அது சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க எவ்வளோ வந்து நம்மளை அப்சர்வ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இன்னொருத்தவங்க கொடுத்துருக்காங்க, யூ ஆர் நாட் எ டீச்சர் ஒன்லி, யூ ஆர் எ மதர் ஃபார் ஆல். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு மதராகவும் இருப்பேன், உங்களுக்கு கைட் பண்ணுவேன். நந்தனா சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ நந்தனா. அதில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எஸ், ஹாப்பி உமன்ஸ் டேன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரா பண்ணி கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு கேர்ள் நிற்கிற மாதிரி. இது நான் தான் போல். இது வந்து ஆயில் பெயிண்டிங் நல்லா இருக்குல்ல. இட்ஸ் ஸோ நைஸ். தேங்க்யூடா ஃபார் திஸ் க்ரீட்டிங்ஸ். இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, பிரவீன் குமார்னு சொல்லிட்டு நஸ்ரீன் பானு பெஸ்ட் ஃப்ரெண்ட் 100K. இவங்களோட எழுதி கொடுத்துருக்காங்க. 100K வர மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க. தேங்க்யூ பிரவீன். ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லிட்டு இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹாப்பி உமன்ஸ் டே மேம், நஸ்ரீன் மேம்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. தேங்க்யூடா. ஸோ இந்த ப்ளேஸில் எல்லாத்துக்கும் நான் தேங்க் பண்ணிக்க, நிறைய பேர் விஷ் பண்ணாங்க. ஸோ வந்து எல்லாத்துக்குமே தேங்க்யூ ஸோ மச். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து எதிர்பார்க்காமல் ஒரு கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல விஷயமாகவே இருக்கும். நம்ம எதிரே பார்க்க மாட்டோம். அவங்க நம்மக்கிட்ட இந்த அஃபெக்ஷன் எல்லாமே கொடுப்பாங்க. தேங்க்யூ டு ஆல்.